அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று ஒரு கதை சொல்லப் போகிறேன். அதனுடைய தலைப்பு உலகம் நிலையல்ல என்பதாகும். அழகான கைலாயத்தில் சிவபெருமான் கம்பீரமாக வீற்றிருந்தார். அருகில் நந்தி பெருமான் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பெரிய சத்தம் கேட்டது. எம்பெருமானே, இது என்ன சத்தம் என்று நந்தி பகவான் நடுக்கத்துடன் கேட்டார். ராவணன் பிறந்திருக்கிறான், அதுதான் இந்த சத்தம் என்றார் சிவபெருமான் சிரித்து கொண்டே. சிறிது நேரத்திற்கு பிறகு மறுபடியும் ஒரு பயங்கர சத்தம் கேட்டது. மறுபடியும் என்ன சத்தம் என்றார் நந்தி பகவான். அதற்கு சிவபெருமான் சிரித்தவாறே, ராவணன் கொல்லப்பட்டு விட்டான் என்றார். என்ன, ராவணன் கொல்லப்பட்டு விட்டானா என்றார் நந்தி பகவான். எல்லாம் ஈஸ்வரமயம் என்று கூறினார். உடனே சிவபெருமான் நந்தி பகவானை பார்த்து, பிறப்பு இறப்பு எல்லாம் ஜால வித்தை போன்றவை. இதோ இப்பொழுது இருக்கிறது, மறுகணம் இல்லை. இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற அனைத்தும் நிலையற்றவை. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், எது நடந்தாலும் இறைவன் நடத்தும் நாடகம் என்பதை அறிந்து எவ்வுயிருக்கும் தீங்கு இல்லாமல் வாழ பழக வேண்டும். நன்றி. ஓம் நம சிவாய நமக.